ஒரு புக் எழுதினேன். ஸோ அதில் ஒரு பெரிய அவேர்னஸ் வந்தது. இதில் எனக்கு ரிசல்ட்ஸ் வந்து என்னோட கிளையன்ஸ், ஐ டோன்ட் கால் தம் பேஷன்ஸ். ஸோ என்னோட கிளையன்ஸ் தே ஆர் கிவிங் மீ குட் டெஸ்டிமனி. ஸோ இதில் வந்து சும்மா மீல் பிளான் கொடுக்க மாட்டேன். கம்ப்ளீட்டாக இட் வில் பி a one-to-one assessment and Harvard has trained me how to do it, how to make it a professional. So I have my own process document. One thing I do one-to-one assessment. I tie up with hospitals. இப்போ the gut test எடுத்தேன் இல்லையா, I tie up with them and mother gut hospitals இல்லாமல் கொடுக்குறாங்க. I don't believe in them because again just ஒரு 1 minute எடுத்துக்கிறேன் extra. There's something called prebiotic, probiotic. இப்போ எல்லாரும் இந்த probiotics சாப்பிட்றாங்க. Probiotics are living organisms. நம்ம உடம்புல இருக்கிற கட் மைக்ரோப்ஸ் புழுவும் பூச்சி தான். நான் ஆரம்பிக்கச்சே சொல்லுவேன், ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் இந்த ஜெயந்தியாலும் அதே புழு பூச்சி தாண்டா, வேற ஒன்றும் இல்லை உள்ள. that's the truth actually. ஸோ அந்த மைக்ரோப்ஸ் தான் அவங்க வந்து லிவிங் ஆர்கனிசமாக ப்ரோபயோட்டிக்கு. உனக்கு இல்லை இந்த மைக்ரோப்ஸ், பேலன்ஸ் இருக்கணும், ஸோ இதை எடுத்துக்கோ. இது பிஸ்னஸ். இது நம்ம ஏஜ் அளவுக்கு இந்த மைக்ரோப்ஸும் ஆயிருக்கு. அவங்க கொடுக்கறதுங்க 5 வயசு குழந்தை. இப்போ 50 வயசுல 5 வயசு குழந்தை சர்வைவ் ஆகாது, எடுத்துகிட்டே இருக்கணும். அப்போ டெஸ்ட் எடுத்தாங்கன்னா எல்லாம் இருக்கிற மாதிரி காட்டும். ஸோ டோன்ட் கோன்னு நான் என்னோட கிளைண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லிடுவேன், போகாதீங்க. ப்ரோபயோட்டிக் கொடுக்குறேன்னு சொன்னான்னா அந்த டெஸ்ட்டுக்கு போகாதீங்க, மணி பே பண்ணுறோம். நான் எடுத்துக்கிறது வந்து they giving ப்ரீபயோட்டிக்ஸ். ப்ரீபயோட்டிக்ஸ்னால் ஒன்றுமே இல்லை, உங்கள் அஞ்சரை பொட்டி தான். ஸோ அதில் இருக்கிறது தான் ப்ரீபயோட்டிக்ஸ். ஸோ they give you a recipe, நீயே